பேர்ட்ஸ் வாரத்தில் 5 நாள் வேலை செஞ்சுட்டு கடைசி 2 நாள் மட்டும் ரெக்கம் முளைக்கிற நம்மள மாதிரி பேர்ட்ஸ் கிடையாது. வாரத்தில் 7 நாளும் எந்த லிமிடேஷன்ஸும் இல்லாமல் சுதந்திரமாக தெரிகிற பேர்ட்ஸ். இந்த மாதிரி சுதந்திரமாக இருக்க பேர்ட்ஸை சுதந்திரமாக விட்டு பார்த்தா தான் அழகு. அதை விட்டுட்டு கூண்டில் அடைச்சி ஜூன்ற பேரில் வச்சு போய் பார்க்குறது பேர் அழகே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அழகு தான் இந்த வெள்ளோடில் இருக்க பேர்ட்ஸ் சாங்சுரி. எங்கெங்கேயோ உலகத்தில் வெவ்வேறு இடத்துல இருந்து வர பேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இங்கே வந்து இனப்பெருக்கம் பண்ணுது. அது மாதிரி நாங்கள் போயிருந்த டைமில் ஸ்பெயின்லேருந்து ஒரு பேர்ட் மட்டும் வந்துருந்துச்சு. ஏன்னா இது பெரிய சீசன் கிடையாது. நாங்கள் போன டைமு ஆகஸ்ட்டில் போனோம். நாங்கள் நவம்பர் டைம்ஸில் வந்துட்டு நிறையா பேர்ட்ஸ் வருன்ற மாதிரி சொன்னாங்க அங்கே. ஸோ நவம்பரில் கண்டிப்பாக நம்ம அங்கே போகணுன்ற தாட்டோடு தான் நாங்கள் ரிட்டனே வந்தோம். ஏன்னா அவ்வளோ அழகு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க விஷுவல் ஷாட்ஸ் எல்லாம் அவ்வளோ அப்பீலிங்காக இல்லைனாலும் அந்த இடத்துல இருக்கும்போது நாங்கள் எங்கள் சோலையே மறந்து அந்த பறவைகளாக பறக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தது அங்கேருந்து பார்க்குற போது மட்டும்தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக ஒரு டைமாவது வந்து பாருங்கள். ஈரோட்டிலேருந்து சென்னிமலை போகிற வழியில் ஒரு 13 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் போனீங்கன்னா அங்கே இருக்குது வெள்ளோடு பேர்ட்ஸ் சாங்சுரின்னு சொல்லிட்டு பெருசாக போர்டே வச்சுருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக ஒன் டைமாச்சும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இது. சீசன் டைம்ஸில் வாங்க. ஆகஸ்ட்டில் வந்தீங்கன்னா அவ்வளோ பேர்ட்ஸ் பார்க்க முடியல எங்களால். பட் நீங்கள் நவம்பர் டைமில் வந்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ஆர் ஈவினிங் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். 6 o'clock ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஈவினிங் வந்துட்டு இருட்டுற வரைக்குமே ஓப்பனாக தான் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக எல்லோரும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். நாங்கள் போய் சீரியஸாக என்ஜாய் பண்ணோம். சீசன் இல்லாத டைம்லேயே. சீசன் இருந்தால் எப்படி இருக்குன்றதை நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ சோஷியல் மீடியாவில் சும்மா ரோம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ ரொம்பவே வந்துட்டு கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம ஹியூமன்ஸ்லாம் வந்துட்டு எதுக்காக இப்படிலாம் பண்ணுறோன்னே காரணம் தெரியாமல் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ ஒரு காசு இருக்கும். அந்த காசு வந்துட்டு ரொம்பவே செல்ஃபிஷான ஒரு காசாக இருக்கும். அதனால் வர விளைவுகளை வந்துட்டு என்ன அப்படின்றது உணராமல் அதை பண்ணிகிட்ருக்குறோம். அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் அதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் பின் பண்ணிவிட்டு போங்க. சொல்லிட்டு போங்க. இன்ட்ரெஸ்டிங் கமெண்ட்டை நான் பின் பண்ணி வைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேவ் பேர்ட்ஸ், சேவ் எர்த். பாய்.